ப்ளூபிக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். ரெயின் அப்டேட் இப்போ ஆளாளுக்கு ஒரு பக்கமாக ரெயின் அப்டேட் கொடுத்துட்ருக்குறாங்க. இந்த தமிழகத்தில் மழை தொடருமா தொடராதுன்னு ப்ளூபிக்ஸ் சார்பாக நம்மளோட வெதர்மேன் என்ன சொல்கிறாருன்னு இப்போ பார்ப்போம். சொல்லுங்கள் வெதர்மேன், மழை இப்போ எப்படி இருக்குது, தொடருமா? கடந்த 3 நாளாக தமிழ்நாட்டு கடலோர பகுதிகளில் நிலவி வந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக நல்ல மழை பெஞ்சிருக்கு. குறிப்பாக சென்னையில் 20 சென்டிமீட்டருக்கும் மேலே ஒரே நாளில் மழை பெஞ்சிருக்கு. இது 2015 ஒப்பிடும்போது பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு ஈக்குவலான ஒரு மழைன்னு சொல்லலாம். இப்போது தென்கிழக்கு வங்கக்கடலில் தமிழக கடலோர பகுதி வரைக்கும் நிலவர மேலடுக்கு சுழற்சி படிப்படியாக காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகும். அடுத்து 24 மணி நேரத்துக்குள்ளார குறிப்பாக சொல்லணும்னா இந்த பகுதியில் நிலவர அந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நாளைக்கு குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறும். இது படிப்படியாக 24 மணி நேரத்துக்குள்ளார டெவலப் ஆகி டிப்ரெஷனாக மாறி தமிழ்நாட்டு கடலோரத்தை நோக்கி நகரும். அப்படி நகரும் பட்சத்தில் தமிழ்நாட்டில் 10ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதி 12ஆம் தேதி வரைக்கும் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது. இது சென்னையிலிருந்து வடகடலோரத்தை கடந்து தமிழ்நாட்டோட உள்பகுதிக்குள்ள நுழையும் போது தமிழ்நாட்டோட எல்லா பகுதிக்குள்ளாரையும் நல்ல மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதை தொடர்ந்து 15ஆம் தேதி இன்னொரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் குறிப்பாக வடகடலோர மாவட்டத்தை நோக்கி தான் வரப்போகுது. இதுவும் அடுத்தடுத்து பெனிஃபிட்டெல்லாம் நல்ல ரெயின் கொடுக்கும். ஆனால் இப்போ இருக்கிற சிக்கல் படி பார்த்தோம் அப்படின்னா எல்லா ஊர்கள்லையுமே மழை நல்லா பெஞ்சு ஈரப்பதம் இருக்கிறதால வெள்ளம் ஏன்னா தண்ணி பூமிக்குள்ளே ஊறாத பட்சத்தில் அந்த தண்ணி மேலே வெள்ளமாக ஓடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்கிறதுங்கிறது பாசிபிளான நல்ல விஷயம். 18ஆம் தேதி வரைக்கும் குறைஞ்சது 18லேருந்து 19ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் மழை நீடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ அதே நேரத்தில் இப்போ அந்த டேட் எந்த டேட்டில் கனமழைன்னு சொல்லியிருக்காங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். 10லேருந்து 12ஆம் தேதிக்குள்ளார இந்த 3 நாள் ரொம்ப நல்ல மழை, அதாச்சும் கன முதல் மிக கனமழை சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, வேலூர் இந்த மாதிரியான மாவட்டங்களில் அதிக அளவில் மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த தாழ்வு மண்டலம் அப்படிங்கிறது சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய வடகடலோரத்தில் வழியாக தான் கரையை கடக்க போகுது. ஸோ இப்படி கரையை கடக்கும்போது அந்த வட மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள் எல்லாமே ரொம்ப நல்ல மழைக்கான, எல்லா பகுதிகளிலும் ரொம்ப நல்ல மழைக்கான வாய்ப்பு இருக்குது. குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நிலவை பற்றி குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நாளைக்கு ஃபர்தராக அந்த யூஏசின்னு சொல்லுவாங்க, அது வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி அது நாளைக்கு டெவலப் ஆகிடுச்சு அப்படின்னா ஃபர்தராக அது 24 ஹவர்ஸ்குள்ளாரையே டிப்ரெஷனாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் டீப் டிப்ரெஷனாக மாறுமா அப்படிங்கிறது ஒரு 24 மணி நேரம் கழிச்சு தான் சொல்ல முடியும். இப்போதைக்கு அது தாழ்வு மண்டலமாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் புயலுக்கான எந்த வாய்ப்பும் அடுத்த 18ஆம் தேதி வரைக்கும் இல்லை. ப்ளூபிக்ஸ் சார்பாக வெதர் அப்டேட் கொடுத்த வெதர்மேனுக்கு மிக்க நன்றி. இதே போன்று மற்றொரு முக்கியமான ஒரு காணொலி நிகழ்ச்சியில் உங்களை மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இது எல்லாத்தையும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.